எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்மார்ட் டாக் நிகழ்ச்சியில தொடர் விக்கலை நிறுத்துறதுக்கான எளிய வழியை தான் பார்க்க போறோம். விக்கல் என்பது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒண்ணுதாங்க. பொதுவா தண்ணீர் குடிச்சா விக்கல் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சில சமயத்துல தண்ணீர் குடிச்சும் விக்கல் நிக்கிற மாதிரி இருக்காதுங்க. அந்த மாதிரியான தொடர் விக்கல் வரும்போது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பாட்டி வைத்திய நிகழ்ச்சியில பார்க்க போறோம். சர்க்கரையை எடுத்து சிறிது சிறிதா வாயில போட்டு சுவைத்தாலே விக்கல் நின்று போயிடுமாங்க. அப்படியும் உங்களுக்கு தொடர் விக்கலானது நிக்காம வந்துட்டு இருந்துச்சுன்னா எலுமிச்சை சாரோட சிறிது சர்க்கரையை சேர்த்து சாப்பிட்டாலும் விக்கல் நின்று போயிடும். இன்னைக்கு நாம பாட்டி வைத்தியம் மூலமா தொடர் விக்கலை எப்படி நிறுத்துறது அப்படிங்கிற டிப்ஸை பார்த்தோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான மேலும் பல எங்களோட வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கணும்னா எங்க ஸ்மார்ட் டாக் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.